இன்றைக்கி வந்து ஒரு மினி விலாக் வந்து பார்க்கலாம். இது வந்து என்னோடய 100வது மினி விலாக் இது. இன்றைக்கி நான் கடைக்கு போகல, அதனால் வந்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணலான்ட்டு எல்லாத்தையும் கழுவி வெயிலில் காய வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் முட்டையும் பால் மட்டும் வெளியில் வச்சுருந்தேன். அதையுமே எடுத்து அதுக்குள்ளே வச்சுட்டேன். டோரில் இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இன்னும் மார்க்கெட் வந்து போகல, அதனால் ஃப்ரிட்ஜ் வந்து காலியாக இருக்குது. இது அப்படியே வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் டூராகவே எடுத்துக்கோங்க. எங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து இவ்வளோ தான் வந்து இருக்குது. ஐஸ் கேப்புக்காக வந்து தண்ணியும் வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதையுமே வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சிட்டேன். வெயில் நல்லா அடிக்குது, இந்த டைம் யூஸ் பண்ணிக்கிட்டு வத்தல் வந்து போடலாம் சொல்லிட்டு கார்டனில் வந்து மணத்தக்காளி வத்தல் வந்து பறிச்சிட்டு வந்தேன். இது வந்து மோரில் உப்பு போட்டு இது நைட்டு ஊற வச்சுட்டு நாளைக்கு காலையில் வெயிலில் நல்லா காய வைக்கணும். இந்த மோர் வந்து சுண்டுற அளவுக்கு காய வச்சு அதில் வந்து எடுத்து போடணும், ரெடி ஆகிடும். அதே மாதிரி வந்து சுண்டைக்காவும் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் வந்து மோரில் இடிச்சிட்டு சேர்க்க போகிறேன். நாளைக்கு ஒரு மினி விலாகில் பார்க்கலாம்.